அப்படியான சந்தர்ப்பங்களிலும் கூட எங்களுடைய அன்பான தேவன் எங்களோடு கூட இருந்து எங்களை கைவிடாமல் இருந்தார் அல்லவா? அப்படியான எங்களுடைய இதயத்தின் ஆழத்திலிருந்து வர வேண்டியதான சாட்சி என்னவென்றால் அந்த அன்புள்ள தேவன் இம்மானுவேலாக எங்களோடு கூட இருந்தார் என்று ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் சாட்சி கூற கூடும் அல்லவா? ஒரு நிமிஷம் கத்திரங்களை ஒரு நொடி பொழுது கத்திரங்களை கைவிட்டிருந்தால் எங்களுடைய ஜீவியத்துக்கு என்ன சம்பவித்திருக்கும்? இப்படியான ஒரு நாளுக்கு முகம் கொடுக்க கத்திரை பிறப்பை இப்படியாக கொண்டாடுவதற்கு எங்களால் கூடுமாக இருக்குமா? கைவிடாத தேவன் யார் என்று நாங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும் அல்லவா? இம்மானுவேலாக இருக்கிறதான தேவன் யார் என்று சரியான ஒரு விளக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? பாவத்தில் சாபத்திலிருந்து எங்களை விடுதலையாக்கும்படியாக இந்த உலகத்துக்கு வந்ததான நபர் யார் என்று நாங்கள் சரியான ஒரு தெளிவான விளக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? அந்த கர்த்தர் யார் என்று அறிந்து கொண்டு அவர் சென்றதான அடிச்சுவடியில் நாங்களும் கூட செல்ல வேண்டும் அல்லவா? அதனால்தான் எபிரேயர் சுவிசேஷத்தில் எபிரேயர் புத்தகத்தில் பரிசுத்த பவுல் இப்படியாக கூறுகிறார். 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க காரணமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குறவரும் முடிக்கிறவருமாக இருந்த இயேசுவை நோக்கி நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓட்டம் பண்ணுவோம். அப்படியானவர்களை பூர்ணப்படுத்துகிறதான விசுவாசத்தை துவக்குறதும் முடிக்கிறதுமான இயேசுவை நோக்கி நாங்கள் பொறுமையோடு ஓட வேண்டும் என்று அல்லவா பரிசுத்த பவுல் கூறுகிறார். விசுவாசத்தை துவக்குறதான இயேசு கர்த்தர் யார் என்று நாங்கள் நன்றாக ஆழமாக அறிந்து கொண்டு அந்த பாதையில் நாங்கள் செல்ல வேண்டும் அல்லவா? அவருடைய பிறப்பு எப்படியான ஒரு சம்பவத்தோடு கூட சம்பவிக்கிறது. அவருடைய பிறப்பானது ஒரு சாதாரணமான இயற்கையான ஒரு பிறப்பாக காணப்பட்டது. அப்படியான இயற்கைக்கு அப்பால் அல்லவா அவருடைய பிறப்பானது சம்பவித்தது. அப்படியான பிறப்போடு கூட இந்த உலகத்துக்கு அவர் வந்தது உண்மைதான். ஆனாலும் மனு வேஷத்தை எடுத்துக்கொண்டு இந்த உலகத்துக்கு அவர் வந்தார். எங்களை போல இப்படியான ஒரு சரீரத்தை அவர் பெற்றுக்கொண்டு எங்களை போலவே துக்கங்கள் அவமானங்கள் நிந்தைகளின் பாதைகளில் அவர் சென்றார். அப்படியான பாதையில் அவர் சென்றபடியால் அல்லவா அவர்களுக்கு பலவிதமான பெயர்கள் கொடுக்கப்பட்டது. அவர் கனத்துக்கு பாத்திரனாக காணப்பட்டார். இயேசுவுக்கு பலவிதமான பெயர்கள் கொடுக்கப்பட்டது உண்மைதான். நாங்கள் பார்த்த வண்ணமாக அவரை இம்மானுவேல் என்று கூப்பிடுகிறார்கள். இம்மானுவேலாக கர்த்தர் எங்களோடு கூட இருப்பார். ஆனால் அப்படியானால் இந்த நேரத்தில் கர்த்தர் எந்த இடத்தில் இருக்கிறார்? அவர் பரலோகத்தில் இருக்க கூடுமா? இந்த முழு உலகத்துக்கும் ராஜாதி ராஜனாக தேவாதி தேவனாக அவரால் காணப்பட முடியுமா?
අරුණක් කරකොටගෙන அப்படியானால் எங்களோடு கூட இருக்கிறதான தேவன் அவர் அப்படியாக காணப்படுவதன் அதன் அர்த்தம் என்ன? එමුණක් නොවේ මනුෂ්‍ය අත්දැකීම් ඔස්සේ මන ගමනේ දීවට සිදු ලැබුවා. அவர் மனுஷ வேஷத்தை எடுத்து மனித எல்லா பாதைகளிலும் அவர் சென்றார். ඒ ජීවිතයේ අවසානයේ දක්වාම විවිධ පරීක්ෂාවට මුහුණ දීලා ඒ ආමාර්ග ඔස්සේ මන ගමනේ ඉදිරි සිදු ලැබුවා. ஜீவியத்தின் முடிவு பரியந்த பலவிதமான சோதனைகளுக்கு முகம் கொடுத்து அவர் பலவிதமான பாதைகளில் சென்றார். මේ සෑම දෙයක් කරනකොටගෙන එතුමාණන් සියල්ලෙන් ජයගත්තු දරන් වාසයේ වශයෙන් රැඳී සිටියා නේද? எல்லாவற்றையும் அவர் சகித்து எல்லாவற்றிலும் ஜெயம் கொண்டவராக அவர் காணப்பட்டார் அல்லவா? සියල්ලෙන් ජයගත්තු දරන් වාසයේ වශයෙන් රැඳී සිටියා කොහොමද? எல்லாவற்றிலும் ஜெயம் கொண்ட